ஒரு அழகான பொண்ணு. பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. இருக்கும் ஒரு 25 வயசு இருக்கும். சரி ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அடுத்த நாள் கிட்ட போனேன். சரி ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடிட்டு அப்படியே கீழே குனிஞ்சு பார்த்தேன். அப்படியே ஒதுங்கி வந்துட்டு அமைதியாக. எல்லாத்துக்கும் காரணம் அந்த மெட்டி தான். எல்லாத்துக்கும் காரணம் அவள் போட்டிருந்த அந்த மெட்டி தான். அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மச்சி. என்னை விட்டு போயிட்டா என் அஞ்சலை. அஞ்சலை ஏன் அஞ்சலை. அவளுக்காண்டி வளர்த்த மசுறு தான் இந்த மசுறு. மசுறு மசுரே போகுது உசுரே போகுது அவ காலில் மெட்டிய பார்த்ததுமே.